கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இலங்கை தேசத்திலிருந்து பாஸ்டர் ஆண்ட்ரூ செல்வரத்னம் ஆகிய நான் உங்களோடு கூட இந்த நேரத்தில் ஒரு சிறிய சம்பாஷணையை உங்கள் மத்தியில் நான் வைக்க விரும்புகிறேன். நான் இலங்கை தேசத்தில் உள்ள ரட்சிப்பின் சத்த பூவன சுவிசேஷ சபையின் ஊழியனாக கடந்த 24 வருடங்களாக இந்த சபை ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால் எங்களுக்கு மொத்தம் 18 கிளை சபைகள், 25 முழுநேர ஊழியக்காரர்களும் எங்களோடு கூட ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் உங்கள் மத்தியில் வைக்க காரியம் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய ஊழியத்தில் அநேக காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது அத்தனையும் எங்களுடைய இலங்கை தேசத்தில் இருக்கிற எங்களுடைய விசுவாசிகளின் காணிக்கை மூலமாகவே நாங்கள் செய்கிறோமே ஒழிய எங்களுக்கு எந்த ஒரு வெளிநாட்டு உதவியும் கிடையாது. அதே சந்தர்ப்பத்தில் இப்பொழுது எனக்கு ஒரு சில நம்பகமான தகவல் கிடைத்திருக்கிறது. எங்களுடைய சபையின் பெயரை பயன்படுத்தி அநேக வெளிநாடுகளில் ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுவார்கள் என்று. அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பு கிடையாது. அவர்கள் கலெக்ட் பண்ற ஃபண்ட்ஸ் எங்களுடைய சபைக்கு இதுவரைக்கும் சபை என்ற ரீதியில் எங்களுக்கு வந்தது கிடையாது. இப்பொழுது நான் விசேஷமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், எங்களுக்கு எந்த ஒரு கிளை சபைகள் கூட வெளிநாட்டில் கிடையாது என்பதை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். விசேஷமாக இனி வருகிற நாட்களில் எங்களுடைய பெயரை பயன்படுத்தி யாராவது உங்களிடத்தில் உதவி கேட்டு ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ண வந்தால் நீங்கள் தயவு செய்து என்னோடு கூட தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இமெயில் அட்ரஸ் pastorselvaratnam@yahoo.com pastorselvaratnam@yahoo.com. இவை அத்தனையும் சிம்பிள் லெட்டர்ஸில் டைப் பண்ண வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிய தருவேன். அதோடு கூட இதற்கு முன்பு நீங்கள் ஏதாவது உதவி செய்திருந்தால் தயவு செய்து அந்த விவரங்களையும் எங்களுக்கு அனுப்புமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்வேன். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.